ஹாய் வணக்கம். ஓகே, இந்த வீடியோவில் நான் பேசிக்கான விஷயங்கள் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, பிளெண்டர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, ஓப்பன் பண்ணோன்னா மற்ற சாஃப்ட்வேர்ஸில் மாதிரி தான் பிளெண்டர்லையும் ரீசன்ட் ஃபைல்ஸ் அப்படின்ட்டு ஏன்னா வரும். ஓகே, நான் இந்த டுட்டோரியலை ரொம்ப சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தனியாக ஒரு செட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று. அதை நான் ஓப்பன் பார்த்தேன். இது பேசிக். ஓகே, அதை நான் ஓப்பன் பண்ணுறேன். சரி, இது தான் இது. சரி, இந்த ஏரியாவில் தான் நம்ம 3Dயில் மாடலிங்லாம் பண்ணுவோம். சரியா? இப்போ இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆப்ஜெக்ட். சரி, தனித்தனி செப்பரேட் ஆப்ஜெக்ட்ஸ் நம்ம செலக்ட் பண்ணும்போது இங்கே பார்த்துக்கலாம். ஓகே, இது செலக்ட் பண்ணுறேன். இது கியூப் 007. ஓகே, இந்த டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணுறேன். அது வந்து டெக்ஸ்ட் 007 அப்படி காட்டுது. ஓகே, இப்போ நான் இந்த பாக்ஸை கியூபை செலக்ட் பண்ணிட்டு இதை நான் டபுள் கிளிக் பண்ணி ரீநேம் பண்ணிக்கலாம். பிக் கியூப் அப்படின்னு டைப் பண்ணிட்டு என்டர் அமுக்கிறேன். ரைட், பிக் கியூப் அப்படின்ட்டு பார்த்துக்கலாம். சரியா? நிறையா ஆப்ஜெக்ட்ஸ் சேர்ந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸான மாடல் 3D ஒர்க் செய்கிற டைமில் இந்த இங்கே ரீநேம் பண்ணுறது ஹெல்ப்பாக இருக்கும். சரியா? அதே மாதிரி நான் இப்போ அப்படி மூவ் பண்ணி பார்க்குறேன், ரொட்டேட் பண்ணி 3Dயில் அதுக்கு வந்து மவுஸில் ஸ்க்ரோல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு மவுஸை மூவ் பண்ணி ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஸ்க்ரோல் வீலை மேலேயும் கீழேயும் ரொட்டேட் பண்ணி ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணி பார்க்கலாம். கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஸ்க்ரோல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு மவுஸ் மேலேயும் கீழேயும் நான் மூவ் பண்ணினா அதே ஜூம் இன் ஜூம் அவுட் தான் ரொம்ப ஸ்மூத்தாக என்னால் பார்க்க முடியும். ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணி பார்க்கலாம். ரைட், அது வந்து இப்போ நீங்கள் 3Dயில் இங்கே கேமரா ஒரு ரெண்டர் ஒன் பண்ணுறதுக்கு கேமராவை செட் பண்ணிவிட்டு அந்த டைமில் சின்ன அட்ஜஸ்ட் பண்ணி கணக்கு ஜூம் பண்ணி ஒரு அழகான ஒரு செட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஓகே, இப்படி கண்ட்ரோலையும் மிடில் பட்டனையும் ஸ்க்ரோல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இப்படி ஜூம் அண்ட் ஜூம் அவுட் பண்ணுறது. சரியா? அடுத்து நான் ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஸ்க்ரோல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு மவுஸை ட்ராக் பண்ணுறேன். ஓகே, லெஃப்ட் டு ரைட் ஷிஃப்ட்டையும் ஸ்க்ரோல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு லெஃப்ட் டு ரைட் ட்ராக் பண்ணுறேன். என்னால் இப்படி பார்க்க முடியும். மேலேயும் கீழேயும் மவுஸை மூவ் பண்ணி என்னால் இப்படி பார்க்க முடியும். சரியா? அடுத்து இப்போ நான் இந்த ஒரு ஆங்கிளில் இருக்கேன்ல, அப்படி இல்லாமல் சரியாக ஃப்ரண்ட் வியூலேருந்து பார்க்கணும் அப்படின்னா அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ஃப்ரண்ட் சைடு டாப் அப்படின்ட்டு என்னை டைப் பண்ணி வச்சுருக்கிறேன். ரைட்டாக? அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம கீபோர்டில் நம்பர் பேட் இருக்குல்ல, அதில் வந்து 1 அமுக்குனா சரியாக என்னால் ஃப்ரண்ட் வியூ போயிட்டு பார்க்க முடியும். அதே மாதிரி 3 அமுக்குனா சைட் வியூ, 7 அமுக்குனா டாப் வியூ. ரைட், அதே மாதிரிக்கு கண்ட்ரோலோட 1 அமுக்குனா பெக் சைட் வியூ. ஓகே, பெக் வியூ கண்ட்ரோலோட 1. இப்போ நான் 3 அமுக்குனா இந்த சைட் வியூ வருதில்ல, இது வந்து எனக்கு வந்து வலது பக்கம் ரைட் சைடு. அதே மாதிரி அதர் சைடு மற்ற சைடு வந்து லெஃப்ட் சைடு. அதுக்கு நான் கண்ட்ரோலோட 3 அமுக்கிறேன், லெஃப்ட் சைட் வியூ வரும். ரைட், அதே மாதிரி 7 அமுக்குனா டாப் வியூ வருதில்ல, அதே மாதிரி கண்ட்ரோலோட 7 அமுக்கிறேன், டவுன் வியூ அடியிலேருந்து பார்க்கலாம். சரி, பார்த்துக்கோங்க. ரைட், ஓகே. அடுத்த விஷயம், நான் ஒரு ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிட்டு இங்கே நான் பார்க்கலாம்ல, அதே மாதிரி நான் இந்த ஐ பட்டன் மாதிரி இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணி என்னால் அதை ஹைட் பண்ணிக்கலாம். ஓகே, ஓகேங்களா? இது செலக்ட் பண்ணிட்டு ஹைட் பண்ணிக்கலாம். சரி, டெக்ஸ்ட்டும் அப்படி தான், டெக்ஸ்டையும் நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். ரைட், சரி. இங்கே கேமரா ஐக்கான் அது வந்து ரெண்டர் பண்ணக்குள்ளே நான் அடுத்து இன்னொரு டுட்டோரியல் ஒன்றில் சொல்கிறேன். அது ஃபைனல் ரெண்டரில் விசிபிளாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த கேமரா பட்டன் அதை கிளிக் பண்ணிக்கிறது. அடுத்து 3Dயில் 3 ஆக்சிஸ் இருக்குது. ஓகே, எக்ஸ் ஆக்சிஸ், அடுத்து ஒய், மற்றது இசட். ஓகே, எக்ஸ் வந்து ரெட் கலர் இதாக இருக்குது இந்த லைன், இந்த எக்ஸ் இதுதான் எக்ஸ் ஆக்சிஸ். ஒய் ஆக்சிஸ் வந்து இந்த க்ரீன் கலர் லைன் இருக்காது. அடுத்து இசட் ஆக்சிஸ் மேலும் கீழும். சரியா? அது வந்து ப்ளூ கலர். இப்போ நான் இங்கே ரொட்டேட் பண்ணும்போது இந்த ஏரியாவில் பார்த்து இங்கே சர்க்கிள் ஒன்று மாதிரி வருது, இதில் பாருங்கள். ரொட்டேட் பண்ணும்போது அதுவும் சேர்ந்து ரொட்டேட் ஆகுது. அதில் பார்த்துக்கலாம் நம்ம இப்போ எந்த வியூவில் இருக்கிறோம் அப்படின்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த Z axis வந்து ப்ளூ கலர். ஓகே, ஓகே, இது வந்து இந்த ஆக்சிஸ் வந்து கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். ஓகே, சரி. இப்போ நான் இங்கே நான் கொஞ்சம் ஷேப்ஸ் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணுறேன். அதை பண்ணக்குள்ளே பேசிக்கான டூல்ஸ் ஷார்ட்கட்ஸ் எல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு நான் எக்ஸ்பிளைனும் பண்ணிடுறேன். உங்களுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரைட்டாக? ரொம்ப சிம்பிளாகவே செய்கிறேன். ஓகே, இப்போ நான் வந்து எனக்கு வந்து ஒரு கியூப் ஒன்று வேணும், இந்த நான் ரீக்ரியேட் பண்ண போகிறேன். ஷிஃப்டோட A4 ஹெட். ஓகே, ஷிஃப்டோட மெஷ் ஒரு கியூப் ஒன்று எடுத்துக்கிறேன். இந்த கியூபை நான் இந்த இடத்துக்கு கொண்டு வரணும். அதுக்கு Gயை ப்ரெஸ் பண்ணுறேன், G for grab. ஓகே, Gயை ப்ரெஸ் பண்ணி
மவுஸை மூவ் பண்ணி இந்த இடத்துல வச்சுட்டு லெஃப்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். ஓகே, அடுத்து நான் இதை இந்த ஏரியாவை இந்த சென்டருக்கு கொண்டு வரேன். அதுக்காக ஷிஃப்ட்டையும் மிடில் ஸ்க்ரோல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு மவுஸை மூவ் பண்ணி எனக்கு கொண்டு வந்துக்கிறேன். கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இந்த பாக்ஸை கொஞ்சம் எனக்கு சின்னதாக்கணும். அதுக்கு வந்து ஸ்கேல், ஓகே, எஸ் அமுக்கி ஸ்கேல் சின்னதாக்கிறேன். கிரப் பண்ணி இந்த இடத்துல வச்சுக்கிறேன். ரைட்டா? இப்போ ஓகே, இப்போ வந்து இது வந்து நான் இந்த பாக்ஸை இந்த மாதிரி மாற்றணும் அப்படின்னா எடிட் பண்ணணும். சரியா? எடிட் பண்ண போகிறேன் இப்போ. ரைட்? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ நான் வந்து ஒப்ஜெக்ட் மோடில் இருக்கேன். அது எடிட் மோடுக்கு மாறணும். இந்த இருக்குல்ல, இந்த பட்டன் நீங்கள் நான் போய்ட்டு இந்த ஏரோ ப்ரெஸ் பண்ணி அதில் எடிட் மோடுன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணோம்னா இப்படி எடிட் மோடுக்கு மாறலாம். சரி, அதுக்கு ஷார்ட்கட் கீ வந்து இந்த ஒப்ஜெக்டை எந்த ஒப்ஜெக்ட் நம்ம எடிட் பண்ணணுமோ அந்த ஒப்ஜெக்டை செலக்ட் பண்ணிட்டு டெப் அமுக்கணும்னா எடிட் மோடுக்கு மாறலாம். மறுபடியும் டெப் அமுக்குனா ஒப்ஜெக்ட் மோடுக்கு மாறலாம். ரைட்? நான் டெப் அமுக்குறேன், எடிட் மோடுக்கு போகிறேன். இப்போ இதில் நான் வந்து இதில் இருக்க வெர்டெக்ஸ், அப்புறம் இது எட்ஜ், இது ஃபேஸ், அதுங்களை வச்சு நான் எடிட் பண்ணலாம். இப்போ நான் வந்து ஃபேஸ் செலெக்ஷனில் இருக்கீங்கன்னா பார்த்துக்கலாம். ஃபேஸ் செலெக்ஷன் இப்போ ஃபேஸ் செலெக்ஷனில் இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி இந்த பாக்ஸை இது மாதிரி ஆக்கணும்னா என்ன பண்ணணும், இந்த ஒரு உச்சி இருக்குதுல்ல, இந்த வெர்டெக்ஸ், அதை மூவ் பண்ணணும். அப்புறம் இந்த எட்ஜை மூவ் பண்ணணும். அதுக்காக இப்போ நான் எட்ஜை மூவ் பண்ணணும் அப்படின்னா எட்ஜ் செலெக்ஷனுக்கு போயிட்டு தான் இந்த எட்ஜை செலக்ட் பண்ணலாம். ஓகே, ஃபேஸ் செலெக்ஷனில் இருக்கக்குள்ளே என்னால் ஃபேஸை மட்டும் தான் செலக்ட் பண்ண முடியும். என்னால் எட்ஜஸ் செலக்ட் பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி எட்ஜ் செலெக்ஷனில் இருக்கும்போது என்னால் வெர்டெக்ஸை செலக்ட் பண்ண முடியாது. அண்ட் ஃபேஸையும் செலக்ட் பண்ண முடியாது. ஒன்லி என்னால் எட்ஜஸ். ஓகே, பார்த்தீங்களா, எட்ஜை மட்டும் தான் செலக்ட் பண்ண முடியும். ஓகே, இங்கே நான் ஒவ்வொன்றுக்கும் மாறதுக்கு ஷார்ட்கட் கீ வந்து நம்பர் பேடில் இங்கிட்டு லெட்டர்ஸ் கீபோர்டில் லெட்டர்ஸ் இருக்குல்ல, அங்கே இருக்க 1 2 3 பட்டன். ஓகே, 1 அமுக்குனேன்னா வெர்டெக்ஸ் செலக்ட், 2 எட்ஜ் செலக்ட், 3 ஃபேஸ் செலக்ட். ஓகே, இப்போ நான் வந்து 1 அமுக்குறேன், இந்த வெர்டெக்ஸ் செலெக்ஷன் அதுக்கிட்ட கிரப் அமுக்குறேன். ஒப்ஜெக்டை கிரப் பண்ண மாதிரி தான் இந்த வெர்டெக்ஸையும் கிரப் பண்ணலாம். கிரப் பண்ணி இப்படி வச்சுக்கிறேன். சரி, சிம்பிள். ஓகேயா? இப்போ இதை கிரப் பண்ணுறதுக்கு நான் இங்கே இந்த மூவ் பண்ணுறதுக்கு இங்கே நான் கிஸ்மோ இதையும் யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இதையும் யூஸ் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். அதாவது இதை வந்து வச்சு நான் சரியாக ஒரு குறிப்பிட்ட எக்ஸிஸில் இதை மூவ் பண்ணலாம். இப்போ இந்த ரெட் கலர் வந்து எக்ஸ் எக்ஸிஸில் மூவ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இசட் எக்ஸிஸில் மூவ் பண்ணணும் அப்படின்னா இப்படி நான் மூவ் பண்ணிக்கிறேன். ரைட்டா? இப்போ அது கிஸ்மோ அது இல்லாமல் நான் ஷார்ட்கட் கீழே அதே வேலையை செய்யலாம். கிரப் பண்ணணும், ஜி அமுக்கிட்டு எனக்கு எக்ஸிஸில் கிரப் பண்ணணும் அப்படின்னா ஜி தென் எக்ஸ் ப்ரெஸ் பண்ணால் அப்படி ரெட் கலர் லைன் வரும். இப்போ என்னால் எக்ஸிஸில் சரியாக மூவ் பண்ண முடியும். அதே மாதிரி ஜி இசட் எக்ஸிஸில் அப்படின்னா இசட்டை ப்ரெஸ் பண்ணுறேன், ஜியை ப்ரெஸ் பண்ணிட்டு இசட் ப்ரெஸ் பண்ணுறேன், இந்த ப்ளூ லைன் வரும். இந்த எக்ஸிஸில் குறிப்பிட்ட எக்ஸிஸில் என்னால் மூவ் பண்ண முடியும். கிரப் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து நான் எட்ஜ் செலெக்ஷனுக்கு போகிறேன். நம்பர் 2 அமுக்குறேன். எட்ஜ் செலெக்ஷனுக்கு போயிட்டு இந்த எட்ஜை செலக்ட் பண்ணிக்கிறேன். இதையும் கிரப் பண்ணுறேன். கிரப் ஜி எக்ஸ் எக்ஸிஸில் கிரப் பண்ணிக்கிறேன். ஓகே, இதே நம்பர் கூட கொஞ்சம் கீழே எடுக்கணும். அதுக்கு ஜி இசட் எக்ஸிஸ். ரைட், இப்போ டெப்பை ப்ரெஸ் பண்ணி ஒப்ஜெக்ட் மோடுக்கு வந்துடுறேன். சரியா? இப்போ கொஞ்சம் சின்னதாக்கிறேன். சரி, அடுத்து இந்த பாக்ஸை நான் க்ரியேட் பண்ணி அதுக்காக இன்னொரு க்யூப் ஒன்று எட் பண்ணிக்கிறேன். ஷிஃப்டோட ஏ மெஷ் க்யூப் கிரப் பண்ணி இந்த இடத்துல போட்டுக்கிறேன். ஸ்கேல் சின்னதாக்கிறேன். சரியா? இப்போ எனக்கு இன்னும் 2 3 பாக்ஸஸ் வேணும், க்யூப் வேணும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஷிஃப்டோட டி டூப்ளிகேட் பண்ணுறேன். ஷிஃப்டோட டி பண்ணிவிட்டு மூவ் பண்ணேன்னு சொன்னால் எந்த இடத்துல வேணும் அப்படின்ட்டு நான் வச்சுக்கிட்டு லெஃப்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். ஓகே, மறுபடியும் அதை 2 ஒன்றா சேர்த்து ஷிஃப்டோட டி டூப்ளிகேட். ரைட்டா? இது 3ஐயும் நான் சேர்த்து ஷிஃப்டோட டி டூப்ளிகேட் பண்ணிக்கிறேன். சரி, ஓகே, எனக்கு வந்து இப்போ இந்த பாக்ஸ் வந்து எனக்கு தேவையில்லை. ஓகேயா? நான் இதை ரீக்ரியேட் பண்ணிட்டு மறுபடியும் இதே டூப்ளிகேட் பண்ணி இந்த உதாரணத்தை சொல்லுவேன். ஓகே, அதனால் இங்கே இது வந்து எனக்கு தேவையில்லை. அதனால் இதை டீலிட் பண்ணிக்கிறேன். எக்ஸாமுக்கு டீலிட் பண்ணிடலாம். தட்ஸ் இட். ஓகே, இப்போ இந்த மாதிரி ஒரு ஷேப்பை க்ரியேட் பண்ணுறதுக்கு இந்த பாக்ஸை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். டெப் அமுக்குறேன். ஃபேஸ் செலெக்ஷனுக்கு போயிட்டு 3 அமுக்கி ஃபேஸை செலக்ட் பண்ணிட்டு இன்சர்ட் பண்ண போகிறேன். ஓகே, இதை பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. அதனால் இந்த பாக்ஸ் இந்த ஃபேஸை செலக்ட் பண்ணிட்டு இன்சர்ட் பண்ணுறேன். ஐ அமுக்குறேன். இன்சர்ட் பண்ணுறதுக்கு ஐ அமுக்கணும். ஐயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி மவுஸை மூவ் பண்ணிட்டு லெஃப்ட் ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த மேலே எடுக்கணும். கிரப் பண்ணணும். ஜி இசட் எக்ஸிஸில்
இசடை ப்ரெஸ் பண்ணோம்னா இப்படி வரும். ஓகே, இப்படி மேலே எடுத்துக்கலாம். ரைட்டா? அடுத்து இந்த ஷேப் உருவாக்குறதுக்கு இது முதல்ல செஞ்ச மாதிரியே தான் இன்சர்ட் பண்ணிட்டு கிரப் பண்ணணும். தென் இப்படி மேலே இதை இப்படி நேராக எடுக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரூட் பண்ணணும். ஓகே ஓகே, பாருங்கள் நான் செய்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு டெப் அமுக்கிறேன். ஃபேஸ் செலெக்ஷனில் இருக்குது. ஐ இன்சர்ட், தென் கிரப். இந்த கிஸ்மா வச்சு செய்கிறதுனா இசட் எக்ஸிஸில் கிரப் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரூட் பண்ணுறேன். இ அமுக்கிட்டோம்னா எக்ஸ்ட்ரூட் ஆகும். இ ஃபார் எக்ஸ்ட்ரூட். தட்ஸ் இட். ஓகே, இப்போ இது பாருங்கள் நடுவில் ஓட்டையாக இருக்குது. ஓகே, அது எப்படி செய்கிறதுனா ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணுங்கள், எடிட் மோடுக்கு போங்க, ஃபேஸ் செலெக்ஷனில் இந்த ஃபேஸை செலக்ட் பண்ணுங்கள், ரொட்டேட் பண்ணி ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கிட்ட உள்ள ஃபேஸை செலக்ட் பண்ணுங்கள். 2 ஃபேஸும் செலக்ட் ஆகிருக்கும். பார்த்தீங்களா, 2 ஃபேஸும் செலக்ட் ஆகிருக்குது. ரைட், இப்போ ஐ அமுக்குங்க, இன்சர்ட் பண்ணுறேன். பாருங்கள் அங்கிட்டும் இன்சர்ட் ஆகிருக்கும். இப்போ ரைட் கிளிக் பண்ணி ஃபேஸ் செலெக்ஷனில் தானே இருக்குது, அதனால் பிரிட்ஜ் ஃபேஸஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது ஓட்ட மாதிரி வந்துடும். ஓகே, டேப் அமுக்கி ஆப்ஜெக்ட் மோடுக்கு போய்கிட்டு இந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணுறேன். பாருங்கள் இது வந்து இந்த ஒரு எட்ஜ் வந்து அப்படி பெவலாக இருக்குது. ரைட்டா, அதான் நான் பண்ண போகிறேன். டேப் அமுக்கி ஆப்ஜெக்ட் எடிட் மோடுக்கு போகிறேன். எட்ஜ் செலெக்ஷன். இப்போ எனக்கு இந்த எட்ஜை செலக்ட் பண்ண இல்லை, அதனால் நம்பர் 2 ப்ரெஸ் பண்ணுறேன். எட்ஜ் செலெக்ஷனுக்கு போய்ட்டு இந்த எட்ஜை செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோலோட பி அமுக்கிறேன், பெவல் பண்ணுறேன். ஓகே, பெவல் பண்ணிவிட்டு இப்போ எனக்கு வந்து நான் நம்பர்ஸாக ஸ்க்ரோல் வீலை வச்சு இந்த லைன்ஸை கூட்டிக்கிறேன். ஓகே, கட்ஸை கூட்டிக்கிறேன். இன்னும் லைன் வேணும்னா ஸ்க்ரோல் வீலை வச்சு நான் இப்படி செஞ்சுக்குவேன். எனக்கு இல்லை வேணாம், இந்தளவு போதும் அப்படின்னா லெஃப்ட் கிளிக்கை ப்ரெஸ் பண்ணுறேன். ஓகே, டெப் அமுக்கி ஆப்ஜெக்ட் மோடுக்கு வந்துக்கிறேன். சரி, இப்போ நான் இங்கே இது மாதிரி 2 வச்சுருக்கேன். அதில் என்ன வித்தியாசம் நடக்குதா, இதில் வந்து லைன்லாம் விளங்குது, இதில் வந்து லைன்ஸ் பெருசாக விளங்கலை, ஸ்மூத்தாக இருக்குது. அது என்ன பண்ணுவோன்னா ஷிஃப்ட்டோட டி அமுக்கி டூப்ளிகேட் பண்ணிட்டு மூவ் பண்ணிவிட்டு அந்த மூவ்மெண்ட்டை நான் கேன்சல் பண்ணுறேன். அதனால ரைட் கிளிக்கை ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ டூப்ளிகேட் ஆகி தான் இருக்குது. சரியா, இது சரியாக இங்கே நான் கொண்டு வரணும். ஜி எக்ஸிஸில் இங்கே கொண்டு வரணும். அதனால் ஜி கிரப் எக்ஸ், ஜியை ப்ரெஸ் பண்ணிட்டு எக்ஸை ப்ரெஸ் பண்ணிட்டு மூவ் பண்ணுறேன். ஓகே, சரி, இப்போ இதை நான் என்ன பண்ணுறேன், இந்த லைன்ஸ் விளங்காமல் இருக்கிறதுக்கு இந்த ஆப்ஜெக்ட் செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி ஷேட் ஸ்மூத் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே நான் பாருங்கள் ஆப்ஜெக்ட் டேட்டா ப்ராப்பர்ட்டிஸ், அந்த ஆப்ஜெக்ட் செலக்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து நார்மல்ஸ்ன்னு இருக்குல்ல, அதில் இந்த ஏரோ கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி ஒட்டா ஸ்மூத்துன்னு வரும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த ஓகே ஸ்மூத் ஆகிடுச்சு. சரியா, இப்போ இந்த ஷேப்பை க்ரியேட் பண்ணுறேன். பார்க்குறதுக்கு வீடு மாதிரி இருக்குது. ரைட், எடிட் மோடுக்கு போகிறேன். கண்ட்ரோலோட ஆரம்பிக்கிறேன். எனக்கு புதுசாக இங்கே ஒரு லைன் வேணும், லூப் கட்டணும் உருவாக்கணும். அது பேர் லூப் கட். ஓகே, கண்ட்ரோலோட ஆரம்பிக்கிறேன்னா இப்படி நம்ம எஜ்ஜுக்கிட்ட சரியாக கொண்டு போனோம்னா எங்கே கொண்டு வரணும்னா அங்கே அது உருவாகும். சரியா, எனக்கு இப்படி வேணும். இப்படி வந்தோடனே நான் லெஃப்ட் கிளிக்கை ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணோன்னே மவுஸை மூவ் பண்ணோன்னே எந்த இடத்துல வேணும்ன்ட்டு நம்மளுக்கு கேட்கும். எனக்கு இந்த இடத்துல வேணும் அப்படின்னா இங்கே வச்சுட்டு நான் லெஃப்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். அப்படி இல்லாட்டி எனக்கு சென்டரில் வேணும் அப்படின்னா இந்த மூவ்மெண்ட்டை கேன்சல் பண்ணுற மாதிரிக்கு பண்ணுறதா அர்த்தம். லெஃப்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன், ரைட் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். ஓகே, சென்டரில் வந்துடும். நான் இந்த எட்ஜை செலக்ட் பண்ணி இந்த மேலால் க்ரெப் பண்ணிக்கிட்டேன்னா சரி. ஓகே, அந்த எட்ஜை வந்து இடத்த மாற்றினேன். ஓகே, க்ரெப் பண்ணி எடுத்தேன் இசட் எக்ஸிஸில். அடுத்து இந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணுறேன். பாருங்கள் என்ன இப்படி ஒரு ஷேப் ஒன்று வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் எக்ஸ்ட்ரூட் பண்ணியிருக்கிறேன், பட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ரைட், எப்படின்னா இந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிக்கங்க, எடிட் மோடுக்கு போய்ட்டு டெப் அமுக்கி கண்ட்ரோலோட ஆர். ஓகே, லெஃப்ட் கிளிக், மூவ்மெண்ட் வேணால் சென்டரில் இருக்கட்டும், அதனால் அந்த மூவ்மெண்ட்டை கேன்சல் பண்ணுறேன். ரைட் கிளிக் பண்ணி கேன்சல் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நான் இந்த டைமில் வேறு எங்கேயாவது கிளிக் பண்ணிட்டேன்னா இந்த எட்ஜ் வந்து செலக்ட் பண்ணியிருந்தது இல்லாமல் போயிடும்ல. அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுறதுன்னா இந்த எட்ஜை வந்து செலக்ட் பண்ணி ஷிஃப்ட்டோட இது செலக்ட் பண்ணி மறுபடியும் ஷிஃப்ட்டோட செலக்ட் பண்ணிட்டு இந்த எட்ஜ் தென் இந்த எட்ஜ் இப்படி செலக்ட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி இந்த ஒரு குறிப்பிட்ட எட்ஜை ஏதாவது ஒரு எட்ஜை ஹோல்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஒரு எட்ஜை செலக்ட் பண்ணினா அதோட கனெக்ட் ஆகிருக்க மற்ற எட்ஜஸும் செலக்ட் ஆகிரும். சரியா, இதுக்கு வந்து லூப்னு சொல்கிறது. கண்ட்ரோலோட ஆர் ப்ரெஸ் பண்ணி இந்த லூப் க்ரியேட் பண்ணலாம். சரியா, இப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப்பை கொண்டு வரதுக்கு ஏன்னா இதை பெவல் பண்ணணும். சரியா, இதை பெவல் பண்ணிட்டேன் பாருங்கள். அதே மாதிரி தான் கண்ட்ரோலோட பி ப்ரெஸ் பண்ணிட்டு மவுஸை மூவ் பண்ணுறேன். எனக்கு 3 லைன்ஸ் இருக்குது, ஏன்னா 4 லைன்ஸ் இருக்குது, அவ்வளோ வேணாம்.
ஸ்க்ரோல் வீலை யூஸ் பண்ணி அந்த லைன்ஸ் எல்லாம் குறைச்சிக்கிறேன். 2 இது போதும். ஓகே, லெஃப்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ நான் வந்து ஃபேஸ் செலெக்ஷனுக்கு போகணும். இந்த ஃபேஸை செலக்ட் பண்ணணும். எனக்கு ஃபேஸை இப்போ செலக்ட் பண்ண இல்லை, ஏன்னா எட்ஜ் செலெக்ஷனில் இருக்கேன். அதனால் ஃபேஸ் செலெக்ஷனுக்கு நம்பர் 3 அமுக்கிறேன். ஃபேஸ் செலக்ட் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரூட் பண்ணுறேன். இதில் கிரப் பண்ணக்கூடாது. கிரப் பண்ணால் எப்படி இருக்கும், அதனால் எக்ஸ்ட்ரூட் பண்ணுறேன். அமுக்கி எக்ஸ்ட்ரூட் பண்ணி இந்த ஷேப்பை கொண்டு வந்துக்கிறேன். சரியா, அதுதான். ஓகே, இப்போ நான் வந்து ஆப்ஜெக்ட்லாம் க்ரியேட் பண்ணல, அது மாதிரி இப்போ டெக்ஸ்ட் ஒன்று க்ரியேட் பண்ணுறதுக்கும் எட் பண்ணுறதுக்கும் ஷிஃப்டோடையே அதில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்டுன்னு இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணோம்னா ஓகே. இப்போ இந்த டெக்ஸ்ட்டை வந்து இப்படி நேராக பார்க்குற மாதிரி செட் பண்ணணுன்னா ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட்க்கு வந்து ஷார்ட்கட் கீ ஆர் அமுக்கு நம்ம ரொட்டேட் பண்ணலாம். சரியா, இப்போ நான் சரியாக இது வந்து இந்த எக்ஸிஸில் ரொட்டேட் பண்ணணும், எக்ஸ் எக்ஸிஸில் ரொட்டேட் பண்ணணும். ஓகே, ஆர் அமுக்கிட்டு எக்ஸ் அமுக்கிறேன், இப்படி ரொட்டேட் பண்ணலாம். ஓகே, இப்போ நான் ரொட்டேட் பண்ணும்போது இந்த இடத்துல பாருங்கள் எத்தனை பாகையில் ரொட்டேட் பண்ணுறேன்றதை பார்க்கலாம். ஓகே, இந்த ஏரியாவில் வரும் பாருங்கள். ரொட்டேட் பண்ணும்போது ஆர் அமுக்கிறேன், எக்ஸ் அமுக்கிறேன், ரொட்டேட் பார்த்தீங்கன்னா நம்பர் வருது. இப்படி வரக்குள்ளே நான் வந்து எனக்கு 90 பாகையில் சரியாக ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா நான் கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு மவுஸை மூவ் பண்ணேன்னா ஒவ்வொரு 5 பாகையாக கூடும். கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ 85 90. இப்போ நான் மவுஸை லெஃப்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணேன்னா சரி. இதோட ஈஸியான ஒர்க் ஈஸியாக ஒன்று செய்யணுன்னா கண்ட்ரோல் அன்டூ பண்ணிக்கிறேன். ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் எக்ஸ் எக்ஸிஸில் எக்ஸை ப்ரெஸ் பண்ணிட்டு நம்பர் பேடில் 90ன்னு டைப் பண்ணுறேன். ஓகே, ஆர் ஃபார் ரொட்டேஷன், எக்ஸ் ஃபார் எக்ஸ் எக்ஸிஸில் 90ன்னு அடித்தேன்னா 90 பாகை ரொட்டேட் ஆகணும். சரி, இப்போ நான் கிரெப் பண்ணிக்கிறேன். ஒப்ஜெக்ட் மாதிரி தான் இதுக்கும் ஸ்கேல் அதெல்லாம் சப்போர்ட் ஆகும். ஸ்கேல் பண்ணிக்கிறேன், சின்னதாக்கிறேன். சரி, அடுத்தது ஷிஃப்டோட டி இங்கே நான் வச்சுட்டு ரொட்டேட் பண்ணுறேன். ஓகே, இந்த இடத்துல ஒரு விஷயம், ஒரிஜின் ஒன்று இருக்குல்ல, இந்த டாட், அது சார்ந்து தான் இந்த ட்ரான்ஸ்ஃபார்மேஷன்லாம் நடக்கும் இந்த எல்லாத்துக்குமே. இப்போ இந்த க்யூப் இந்த ஒரு மாடல்லையும் இந்த பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்குல்ல, இந்த இதுலேயும் இருக்குது. அது மாதிரி இந்த டெக்ஸ்ட்டுக்கும் இங்கே இருக்குது. நான் ரொட்டேட் பண்ணேன்னா அது சார்ந்து தான் ரொட்டேட் ஆகும். சரியா, இப்போ நான் இங்கன்னா இன்னொரு டெக்ஸ்ட்டை காப்பி பண்ணி எடுத்துக்கிறேன். ஷிஃப்டோட டி காப்பி பண்ணி அதை ஸ்கேல் பண்ணிக்கிறேன், பெருசாக்கிட்டு. இப்போ பாருங்கள், இதை நான் ரொட்டேட் பண்ணுறதுக்கும் இப்போ இந்த ஒரிஜின் இதில் இங்கே இருக்குல்ல, இதை நான் சென்டருக்கு இங்கே கொண்டு வரேன். ஃபோட்டோஷாப்லாம் இருக்குல்ல, ஹெங்கர் பாயிண்ட் அந்த மாதிரி தான். இதை வந்து எனக்கு இங்கே சென்டருக்கு கொண்டு வரணுன்னா இந்த ஒப்ஜெக்டை இந்த டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி செட் ஒரிஜின் கிளிக் பண்ணி செட் ஒரிஜின் டு ஜியோமெட்ரி. ஓகே, இந்த டாட் வந்து இங்கே வந்துருச்சு. இப்போ நான் ரொட்டேட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட் எங்கன்னு இருக்கோ அது சார்ந்து தான் ரொட்டேஷன் ஆகுது. ஸ்கேல் பண்ணுறதும் எல்லாமே மாற்றமும் நடக்குது. இது பாருங்கள், இந்த பாயிண்ட் இருக்க இடத்த சார்ந்து தான் ரொட்டேட் ஆகுது. ஓகே, அதே மாதிரி தான் ஸ்கேலும். ரைட், சரி தானே. இப்போ அடுத்த விஷயம் வந்து இப்போ இங்கே நம்ம பார்த்தோம்ல, இங்கே இந்த கிஸ்மோ கிரெப் பண்ணுறதுக்கு மூவ் பண்ணுறதுக்கு இருக்குல்ல, அதே மாதிரி ரொட்டேஷனுக்கும் இருக்குது. அதுக்கு வந்து இந்த இருக்குது. இங்கே நான் வந்து இதை ப்ரெஸ் பண்ண ரொட்டேட் இங்கே காட்டுது. அதை ப்ரெஸ் பண்ணலைன்னா பார்த்தீங்கன்னா இப்படி வந்துடுது. ஓகே, இதை நான் கிரெப் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ எனக்கு இந்த வச்சும் நான் ரொட்டேட் பண்ணலாம். பார்த்தீங்களா, எக்ஸ் எக்ஸிஸில் அப்படி ரொட்டேட் பண்ணுறேன், இசட் எக்ஸிஸில் அப்படி ரொட்டேட் பண்ணுறேன், ரைட், ஒய் எக்ஸிஸில் ரொட்டேட் பண்ணுறேன். ரெடி, ஷார்ட்கட் கீயும் இருக்குது. நம்ம என்னது இந்த ஆப்ஜெக்டை வந்து ரொட்டேஷன் ஒய் எக்ஸிஸில் ரொட்டேட் பண்ணணும் அப்படின்னா அப்படி ரொட்டேட் பண்ணிக்கிறேன். ரைட், அதுதான். இப்போ இந்த ஆப்ஜெக்டெல்லாம் எடிட் பண்ணுறதுக்கு டெப் அமுக்குனேல, அதே மாதிரிக்கு டெக்ஸ்ட்டை மாற்றுறதுக்கும் இப்போ இதை ஷிஃப்டோட டூப்ளிகேட் பண்ணிவிட்டு ஸ்கேல். ஓகே, அதுக்கும் எடிட் பண்ணுறதுக்கு டெப் அமுக்குனா இதே எடிட் பண்ணலாம். இதுக்கு வந்து டைப்பிங் அந்த ஆப்ஷன் வரும். ஓகே, இது நம்மளுக்கு டைப் பண்ணிக்கலாம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் வீடியோவை. ஓகே, தட்ஸ் இட். இதில் ஏதாவது சில பார்ட்ஸ் உங்களுக்கு விலங்கலை எக்ஸ்பிளைன் பண்ணது சரியா இல்லை, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஏதாவது சொல்கிறது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு கமெண்ட்னாலும் அதுக்காக நான் தனியாக ஒரு வீடியோ செஞ்சு போடுறேன். ஓகே, தேங்க்யூ, பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.